technically expires at 9 o'clock, but they seriously need to make a decision on what they're going to do for areas up to the north and east. That's why we want to give everyone as much lead time. ஹாய் வணக்கம், என் பேர் கௌரி. என்னோட சேனலை பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு நாள் எங்களுக்கு வந்து டொர்னேடோ வார்னிங் கொடுத்துருந்தாங்க. டொர்னேடோ வந்து ஃபனல் காற்று. அது வந்து எப்படின்னா குளிர்லேருந்து வெயில் மாறுறப்போ, வெயிலேருந்து குளிர் மாறுறப்போ அந்த டிரான்சிஷன் பீரியடில் வந்து இந்த மாதிரி டொர்னேடோ ஃபனல் காற்று சீசன் எங்களுக்கு. பாருங்கள், அன்றைக்கி வீடு வந்து அவ்வளோ இருட்டாக இருந்தது. காலையில் ஒரு 8-9 மணி இருக்கும். அவ்வளோ டார்க்காக ஆகிடுச்சு. அப்புறம் காற்று வந்து 50 mph விண்டு, அவ்வளோ ஜோராக காற்று அடிச்சுட்டு மழை பெஞ்சிட்டு. எனக்கு கதவு நீக்கி பார்க்குறதுக்கே பயமாக இருந்தது. பட் கொஞ்சம் நேரம் கழிச்சோன்னே நான் கொஞ்சம் கதவு நீக்கி வெளியே வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறதுக்கோசரம் வீடியோ பண்ணுறதுக்கோசரம் நான் ஓப்பன் பண்ணேன். மழை ஜோராக வந்துட்டு இருந்தது. காற்று வந்து கம்மியாகிடுச்சு. ஸோ அப்போவே கொஞ்சம் ஸ்கை வந்து கொஞ்சம் கிளியர் ஆக ஆரம்பிச்சிது. ஸோ இந்த மாதிரி ஃபனல் காற்று டொர்னேடோ சீசன் வந்து எங்கள் ஊரில் வந்து ரொம்ப காமன். இன்ஃபேக்ட் எங்களுக்கு 2011 வந்து கரண்ட்டெல்லாம் ஒரு வாரம் போயிடுச்சு. நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. நிறைய பேருக்கு வீடு லாஸ் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி சிவியராக இருக்குல்ல. ஏன்னா இது ஜனவரியில் யூஸ்வலாக குளிர் தான் இருக்கும். இந்த ஃபனல் காற்று வராது. அன்றைக்கி என்னவோ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நல்லா ஒரு 22 டிகிரி வந்துருச்சு. அப்புறம் திடீர்னு 6 டிகிரி மாறினதுனால உங்களுக்கு அன்றைக்கி இந்த ஃபனல் காற்று வந்தது. பட் அன்றைக்கி வந்து லக்கிலி யாரும் எங்களுக்கு ரொம்ப மேஜராக ஒன்றும் வரல. அதான் அவங்க டிவி சேனலில் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப மேஜராக இல்லை, ஆனால் வந்து விண்டியாக இருந்தது. ஆக்சுவலி காற்று ஜாஸ்தி இருக்கிறதுனால மரங்க விழுந்து பவர் லைன் மேலே விழுந்து கரண்ட் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குதுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி காற்று வரப்போ வார்னிங் கொடுக்குறப்போ நாங்கள் வந்து ஒரு வீட்டில் வந்து நடுப்பகுதியில் சேஃபாக இருக்கிற ஒரு ரூமுக்கு போகணும். ஸோ அந்த ரூம் எப்படி இருக்கணும்னா ஜன்னல் இருக்கக்கூடாது. ஏன்னா காற்று அடிச்சதுன்னா ஜன்னல் கண்ணாடி உடஞ்சிரும் இல்லைங்களா. அதனால ஜன்னல் இல்லாத ரூமுக்கு இது மாதிரி 3 செவரு அப்புறம் வந்து ஒரே ஒரு கதவு இருக்கிற மாதிரி போகணும். ஸோ அந்த மாதிரி எங்களுக்கு வந்து பேண்ட்ரி தான் சேஃபு. ஏன்னா நடு வீட்டில் அதுவும் ஸ்டெப்ஸு கீழே இருக்குது, ஸ்டேர் கேஸு கீழே இருக்கிறனால இந்த ரூம் தான் எங்களுக்கு சேஃபு. ஸோ யூஸ்வலி வந்து இங்கே வீடு கட்டுறப்பவே வந்து கான்க்ரீட்டில் ஒரு ரூம் கட்டுவாங்க. இந்த ஃபனல் காற்று வந்துச்சுன்னா போய் அங்கே இருக்கிறதுக்கு. இல்லைன்னா வந்து நிறைய இடத்துலையும் ஷெல்டர்ஸ் ஓப்பன் பண்ணுவாங்க. வீடு சேஃப் இல்லைன்னா ஷெல்டரில் போய் தங்கிக்கலாம். ஸோ எங்களுக்கு வந்து இந்த பேண்ட்ரி தான் சேஃப். இந்த மாதிரி காற்று வர்றப்போ நாங்கள் வந்து இந்த பேண்ட்ரியில் போய் உக்காந்துக்குவோம். ஸோ இது பாருங்கள், வெளி பகுதியை காமிக்கிற பார்த்திங்களா. ஸோ இது வந்து நடு வீட்டில் இந்த மாதிரி பக்கத்தில் எங்கேயும் ஜன்னல் இல்லாத மாதிரி இந்த இடம் தான் சேஃபு. ஸோ யூஸ்வலி இங்கே தான் இருப்போம். ஸோ அன்றைக்கி வந்து இப்படி தான் இருந்தது. மறுநாள் நான் வந்து இந்த ஹாபி லாபிக்கு கடைக்கு வந்து இங்கே வந்து வீடு டெக்கரேட் பண்ணுற எல்லா ஸ்டஃப்பும் கிடைக்கும். ஸோ இப்போ வின்டர் முடிஞ்சு ஸ்ப்ரிங் வருது இல்லைங்களா, அதில் நிறைய புது ஸ்டஃப்லாம் வச்சுருந்தாங்க. எனக்கு இந்த 3 வாஸ் வந்து ரொம்ப பிடிச்சது. நம்ம ஊர் கெயின் மாதிரி இருந்தது இல்லைங்களா. ஸோ எனக்கு இன்னும் இது ரொம்ப பிடிச்சது. இன்னும் டீலில் வரல, எல்லா ஸ்டஃப்பும் டீலில் வரும் இந்த கடையில். ஸோ டீலுக்கோசரம் வெயிட் பண்ணேன். அப்புறம் இந்த சைக்கிள் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. பேட்டியோ சம்மர் டைமில் பேட்டியோலலாம் மாட்டிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. 2 வச்சுருந்தாங்க டிஸ்பிளேயில். எனக்கு சூப்பராக இன்னும் ரொம்ப பிடிச்சது. அது ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சு ஸ்ப்ரிங்குக்கு எல்லாம் ரெடி ஆகுறாங்க. ஸோ நிறையா புது ஸ்டஃப்ஸும் வந்திருந்தது. சில ஸ்டஃப் எனக்கு பிடிச்ச ஸ்டஃப்பெல்லாம் உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். இது வந்து கேட் குக்கி ஜாரு. அப்புறம் இந்த கிளாஸஸ், சம்மர் கிளாஸஸ் எல்லாம் எனக்கு என்னவோ டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்தது. கலராக இந்த க்ரீன் கலர் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சது. எல்லாமே 40% ஆஃபில் போட்டிருக்காங்க. பட் நீங்கள் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் 50-60% டீலையும் வரும். இது வந்து நாப்கின் ஹோல்டரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சது.
இந்த பிளேட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த வீடு, அந்த பின்னாடி இருக்கிற அந்த ட்ரீ எல்லாம் நீங்கள் வந்து ஒரு வால் டெக்கோராக கூட யூஸ் பண்ணலாம். இது மேட்சிங் செட்டோடு வருது. நிறைய பேர் ஆக்சன் பில்லோஸ் அப்புறம் பேஸ்கெட்ஸ் புதுசாக வாங்கணுன்னு ஸ்ப்ரிங்குக்கு சம்மருக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஹாபி வாங்க ஹியூஜ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே 40% ஆஃபு. அப்புறம் ஈஸ்டர் ரிலேட்டட் டெக்கோர்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு இந்த பன்னியில் ரொம்ப பிடிச்சது. ஏப்ரலில் ஈஸ்டர் வரும் இல்லைங்களா, அதுக்கு ரிலேட்டட் இந்த வெல்கம் சைன் வந்து எல்லோரும் நிறைய பேர் டோர் கிட்ட வைக்கிறத பார்த்துருக்குறேன். ஸோ ஹியூஜ் கலெக்ஷன் இருந்தது. இது வந்து அந்த ஃப்ளவர் பாட் வைக்கிறது எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா பிடிச்சிது. அப்புறம் விண்டு சாம் இது. ஸோ இது கூட நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது 1499 40% ஆஃபில் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி பெல்ஸ் ரொம்ப பிடிச்சது எனக்கு. இன்னும் இது வந்து இந்த எல்லோ கலர் பெல்ஸ் வந்து நம்ம இந்தியன் தீப்புக்கு சூட் ஆகும். இந்தியன் ஹவுஸில் என்ட்ரன்ஸ்லேயும் எங்கேயும் மாட்டுறதுக்கு நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. இந்த கோஸ்டர் வந்து எனக்கு இன்னும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி நான் பார்க்கல இது வரைக்கும். ஸோ எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறமா வாங்கிக்கலாம்னு வந்துட்டேன். ஸோ இந்த கிளாஸ் செட்டும் இந்த இந்த ஜக்கு ரெண்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ நீங்கள் சம்மர் டைம்ஸில் வெளியே உட்காந்து பேட்டியோவில் உட்காந்து லெமனேடு, ஸ்வீட் டீ இந்த மாதிரி குடிக்கிறதுக்கு இது ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதுவும் ஒரு ஐட்டம் ஓகே லிஸ்ட்டில், ஃப்யூச்சர் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கிற இந்த மிரர்ஸ் வந்து அதுவும் ஹியூஜ் கலெக்ஷன் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து ஹாபியில் எப்படின்னா வால் டெக்கோர் வந்து 50% ஆஃப் ஒரு வீக்கு, டேபிள் டெக்கோர் 50% ஆஃப் ஒரு வீக்குன்னு சேல் போடுவாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் இந்த வால் டெக்கோர் வாங்கலாம். ஸோ இந்த போஹோ விக்கர் வால் ஹேங்கிங்கும் எல்லாமே டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் டிஃப்ரெண்ட் ப்ரைஸில் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுவும் நீங்கள் பாருங்கள். இப்போ 40% ஆஃப் போட்டிருக்காங்க. ஃப்யூச்சரில் இன்னும் 50%ம் போடுவாங்க. ஸோ ஹியூஜ் கலெக்ஷன் இருக்குது. இப்போ வீட்டுக்கு யாராவது இந்த மாதிரி தீமில் டெக்கரேட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஹாபி நம்ம ஊர் ஸ்டைல் வால் ஹேங்கிங் வச்சுருந்தாங்க. நம்ம ஊர் செட்டிநாடு விளக்கெல்லாம் ஹேங் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஸ்டைலில் இருந்தது. இதை அதுவும் பாருங்கள் யாராவது தேடிட்டுருக்கீங்கன்னா. ஸோ இது வந்து விக்கர் பேஸ்கெட்ஸ், வால் ஹேங்கிங் பேஸ்கெட், வால் டெக்கோரு. ஸோ என் பொண்ணு வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ரெக்கார்டு கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஸோ ரெக்கார்ட் பிளேயர் வேணும்னு சொல்லிட்டு இருந்தா. ஸோ ஹாபியில் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ ஐ திங்க் இப்போ எல்லாம் பாப்புலர் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நிறையா கடையில் செல் பண்ணுறாங்க. அப்புறம் எனக்கு இந்த யானை பொம்மை கண்ணில் பட்டுருச்சு. உங்களுக்கே தெரியும் எனக்கு இந்த மாதிரி யானை பொம்மைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. ஸோ இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. டிஃப்ரெண்ட்டாக வுட்டில் காவ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுவும் ரொம்ப பிடிச்சிது எனக்கு. அது உக்காந்த மாதிரி நிற்கிற மாதிரி இது குட்டி உண்டும் வச்சுருந்தாங்க. சூப்பராக பிடிச்சது. இந்த வால் ஆர்ட் வந்து இந்தியன் ஸ்டைலில் இருந்த மாதிரி இருந்தது எனக்கு. ஏன்னா ஃப்ரேமில் வந்து உள்ளே வந்து வுட்டில் இந்த மாதிரி காவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்தியன் தீம் ஹோம்ஸ் இருந்தால் இந்த வால் ஆர்ட் வாங்கி மாட்டலாம். இட் வாஸ் இந்தியன் தீம் மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்தியன் தீமுக்கு ரிலேட்டட் நிறைய ஸ்டஃப்பு நான் வந்து அன்றைக்கி ஹாபியில் பார்த்தேன். இன்னொரு ஹையாக ட்ரெண்டாக இருக்கிறது வந்து இந்த கேண்டில் ஹோல்டர்ஸு. ஸோ அது வெரைட்டியாக இருக்குது. ஹாபி ஃபேக் ஃப்ளவர்ஸ் வந்து வாஸில் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஹியூஜ் கலெக்ஷன் வச்சுருக்காங்க. அப்புறம் இது என்னோடய அப்சல்யூட்லி ஃபேவரட் வுட்டு ஃப்ரேமு. எனக்கு ரொம்ப பிடிச்சது இது 3 செட்டு இருந்தது இல்லைங்களா ப்ரீவியஸ்லி காமிச்சது. ஸோ இது வந்து என் கண்ணில் இருக்குது. ஸோ இது என் லிஸ்ட்டில் ஆட் ஆகிடுச்சு. 2899 பட் 50% ஆஃபில் உங்களுக்கு ஆஃபர் போடுவான். அப்போ வாங்கிக்கலான்னு வந்துட்டேன். ஸோ இந்த மாதிரி சின்ன ஸ்டஃப்ஸ் எல்லாம் வந்து நிறையா இருந்தது. கேண்டில் ஹோல்டர் இந்த மாதிரி. ஸோ அப்புறம் இன்னொரு எலிஃபெண்ட் பார்த்துட்டேன். எனக்கு இது வந்து அந்த நம்ம விக்கர் மாதிரி இருந்தது. இது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த எலிஃபெண்ட்டும் ரொம்ப நல்லாவும் இருந்தது, கிளாஸியாகவும் இருந்தது. 75% ஆஃப் ஆயிலும் இருந்தது. ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த பன்னி வந்து எனக்கு ரொம்ப க்யூட்டாக ரொம்ப நல்லா இருந்தது. ஈஸ்டர் ரிலேட்டட் நிறைய வச்சுருக்காங்க, வந்து பாருங்கள். அப்புறம் வந்து ஹாபிக்கு வரதுக்கு முன்னாடி ஆன்லைனில் செக் பண்ணி என்ன சேல் போட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக வீடு டெக்கோர் பண்ணுறவங்களுக்கு ஐடியா வேணும்னா இந்த ஸ்டோர் விசிட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அப்புறம் வந்து இது வந்து ராஸு
ராஸு ராஸ் இன்னொரு கடை, அங்கே வந்து 2 கணேஷா ஸ்டாச்சு இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் நான் வாங்கலை. நான் என்னோட இன்ஸ்டாகிராமில் அப்டேட் பண்ணேன். அப்போது என் ஃப்ரெண்டு தான் வந்து வாங்கிட்டாங்க இந்த 2 புளியாரமும். ஸோ இன்னும் மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவுக்கு ஸ்டே டியூன் ஃபார் மை சேனல். என் சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னோடய இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் அடுத்த வாரம் உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம், பாய்.